Matthew 21:28-32, மத்தேயு 21:28 வரை. The parable of the two sons. What do you think? There was a man who had 2 sons. He went to the first and said, "Son, go and work today in the vineyard." "I will not," he answered. But later he changed his mind and went. Then the father went to the other son and said the same thing. He answered, "I will, sir," but he did not go. Which of the 2 did his father's will? The first, they answered. Jesus said to them, "Truly I tell you, the tax collectors and the prostitutes are entering the kingdom of God ahead of you. For John came to you to show you the way of righteousness, and you did not believe him, but the tax collectors and the prostitutes did. And even after you saw this, you did not repent and believe him." What can we learn from this? இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்வது? The second son's doctrine was right, but his life was wrong. No obedience. His lips were with his father, but his heart is not. But the first son, though he said he will not do, we see later he repented and obeyed his father. When we read in Matthew 21:29 in different versions, we see repentance means change of mind and change of heart and going towards God. Firstly, we should understand if we are like the first son or the second son and repent towards God. So இப்படியாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது மகன் ஒரு விஷயத்தை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணாத ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அங்க கீழ்ப்படிதல் இல்ல. அதே முதல் மகன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பின்பு அவர் மனம் திரும்பி அவர் தன்னுடைய அப்பாக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். சோ அப்படியாக நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நம்ம முதல் மகனை போல இருக்கிறோமா, இரண்டாவது மகனை போல இருக்கிறோமா, நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிதலோடு நம்ம நடக்கிறோமா, தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம செய்யறோமா என்று நம்ம பார்க்கணும். சோ ரிப்பன்டன்ஸ் அப்படின்றது நம்மளுடைய மனம் மாற்றத்தையும் நம்மளுடைய இருதயத்தின் மாற்றத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்மளுடைய வழியை விட்டுவிட்டு தேவனை நோக்கி நம்ம போவதுதான் ரிப்பன்டன்ஸ் என்று நம்ம பார்க்கிறோம். சோ இது முதலாவது காரியமாக இருக்கிறது. Secondly, we all are sent here for a purpose. So it is not God's job, it is our job to seek the Father's will and do it. So repent, believe in God and do what he commands to be in God's kingdom. So let us not cheat ourselves thinking that we are the sons and daughters of God, because here also we see both are the sons, but only one does the will of the Father and the other not. So it is not just becoming the sons or daughters, we also have more responsibilities to know our purpose in Christ and accomplish through the empowerment of the Holy Spirit. So it is not only the right doctrine that takes you to do the Father's will, but it is the right action through obedience to God. Jesus is looking at your repentance and obedience towards his every word. So அப்படியாக நம்ம ரெண்டாவது காரியம் இங்க பார்க்கக்கூடியது என்னன்னா, நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பர்பஸ்க்காக தேவன் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பி இருக்கிறாரு என்பதை நாம ஃபர்ஸ்டா உணர்வடைய வேண்டும். சோ அப்படியாக இங்க கூட நம்ம பார்க்கிறோம், இரண்டு பேருமே மகன்கள் தான். ஆனா ஒரு மகன் தான் பிதாவின் சித்தத்தை செய்பவராக இருக்கிறார், இன்னொருவர் பிதாவின் சித்தத்தின்படி நடக்காத ஒரு காரியத்தை இங்க நம்ம பார்க்கிறோம். சோ அப்படியாக நாம உணர்வடைய வேண்டியது என்னன்னா, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக ஆவது மட்டுமே முக்கியமான காரியம் அல்ல, அதற்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அதுதான் கீழ்ப்படிதல். விசுவாசத்தின் மூலமாக நம்ம தேவனுடைய பிள்ளைகளா மாறுறோம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம கீழ்ப்படிதலாக நடக்கும் பொழுது அவருக்கு பிரியமான ஒரு குமாரனாகவும் நம்ம மாறணும். ஆவியானவருடைய அந்த வழி நடத்துதல்ல நம்ம நடக்கிறப்ப நம்ம அப்படியாக நம்மளால் நடக்க முடியும். சோ அப்ப ஒரு சரியான ஒரு டாக்டரின் மட்டுமே நம்மளை பிதாவின் சித்தத்தை செய்யும்படிக்காய் நம்மளை வழி நடத்தாது, அது மட்டும் போதாது. ஆனா சரியான ஒரு ஆக்ஷனும் ஒரு ஒபீடியன்ஸும் நம்மளுக்கு தேவைப்படுது. சோ அப்படியாக இயேசுவானவர் ரிப்பன்டன்ஸையும் பார்க்கிறாரு, ஒபீடியன்ஸையும் நம்மளிடமிருந்து அவர் எதிர்பார்க்கிறார். சோ அப்பொழுதுதான் நம்ம தேவனின் சித்தம் இன்னதென்று அறிந்து அதன்படி நம்ம நடக்க முடியும். சோ அப்ப 1 திமோத்தி 4:16 நம்ம படிக்கிறோம், வாட்ச் யுவர் லைஃப் அண்ட் டாக்டரின் க்ளோஸ்லி அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்கிறோம். NIVல இப்படியாக நம்ம படிக்கிறோம், வாட்ச் யுவர் லைஃப் அண்ட் டாக்டரின் க்ளோஸ்லி, பர்சிவியர் இன் them, because if you do, you will save both yourself and your hearers. Amplified versionல படிக்கும் பொழுது, pay close attention to yourself, concentrate on your personal development and to your teaching, persevere in these things,
hold on to them. For as you do this, you will ensure salvation both for yourself and for those who hear you. So இங்கிருந்து நம்ம 3 காரியங்கள் என்ன கத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தா, not only our teachings but obeying the word before teaching is very important. நம்ம போதிப்பது மட்டுமல்ல, நம்ம கீழ்ப்படிதலோடு கூட நம்ம போதிப்பது ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கிறது. நாம முதல்ல அந்த வார்த்தையை படித்து நாம அதுக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழ்க்கையில அதை பயன்படுத்தி அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸை மற்றவர்களுக்கு போதிப்பவர்களாக இருக்கணும். தேவனுடைய வார்த்தையை மாற்றி போடாமலும் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அங்க போதிக்கும் பொழுது நம்ம ஒரு ரோல் மாடலாக அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இரண்டாவது காரியம் நாட் ஒன்லி மினிஸ்ட்ரி பட் லிவிங் அ லைஃப் ஆஸ் அ ரோல் மாடல் like how Jesus lived is very important. So அப்படியாக நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, if you are not right with your personal or family life, especially with husband and wife relationship, for some people are too busy in doing ministry, deceiving themselves saying doing ministry is primary than family, and thus not spending time or effort to fix their life. Remember what Jesus said, first go and fix your relationship with your family and then come and offer your sacrifice on the altar of God. In other cases, people are very careless in overcoming sin in their personal life but going around fixing others. Remember what Jesus said, first take the plank out of your own eye and then you will see clearly to remove the speck from your brother's eye. If you fear man, you will not realize family and personal life is to be fixed first and then get into the stage and minister God. So remember, we should fear God alone, not man, and fix ourselves and our family first and then do ministry to God. So இப்படியாக இரண்டாவது காரியம் என்ன நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்னா, தேவனுக்கு மினிஸ்ட்ரி செய்வது ப்ரையாரிட்டியா இல்ல என்னுடைய பர்சனல் லைஃபை நான் ஃபிக்ஸ் பண்றது ப்ரையாரிட்டியா அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக நம்ம நம்மளை நாம பரிசோதித்து பார்த்து நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சரி செய்யணும். அப்பதான் நம்ம ஒரு ரோல் மாடலா இருந்து ஒரு மினிஸ்ட்ரி பண்ண முடியும். ஸோ அதைத்தான் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நம்ம மினிஸ்ட்ரி நல்லா சூப்பரா பண்றாங்க, ஆனா அவர்களுடைய பர்சனல் லைஃப்ல நம்ம பார்த்தா தே ஆர் ஃபெயிலியர்ஸ். ஸோ அப்படியாக அவர்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை தன்னுடைய சுயத்திலேயோ அவர்கள் நிறைய விதமான ஒரு பாவங்களையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அவர்கள் தன்னை சரி செய்து கொள்ளாமல் மற்றவர்களை சரி செய்யக்கூடிய ஒரு ஊழியத்தை செய்கிறார்கள். அது பரிசேயர்களைப் போலவே அவர்களும் செய்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய அந்த ரிலேஷன்ஷிப், குழந்தைகளோ மனைவியோ ஹஸ்பண்டோ தன்னுடைய ரிலேஷன்ஷிப்பை ஃபிக்ஸ் பண்ணாம அவர்கள் மேடை ஏறி கர்த்தருக்காக ஒரு ஊழியத்தை செய்வதோ எந்த வகையிலும் தேவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறது கிடையாது. அது தேவனுக்கு உண்மையாகவே பார்க்க போனால் தன்னை சரி செய்யாமல் அவர் தேவனுக்கு ஒரு ஊழியம் செய்வது என்பது அவர் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமாகவும் நம்ம காண முடியும். நம்மளை நாமளே பரிசோதித்து பார்த்து நாம முதலாவதாக நம்மை சரி செய்து கொண்டு நம்மளுடைய பர்சனல் ஃபேமிலி லைஃப்பை சரி செய்து கொண்டு நம்ம ஒரு ரோல் மாடலாக இருந்து தேவனுக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு செயலை இங்க நம்ம கற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, நாட் ஓன்லி glorification but also living a transformational life, being transformed into the likeness of Jesus Christ, our forerunner and role model. If you truly have the Holy Spirit in you, first you will be prompted to live a transformational life day after day and then teach your experience to others, thus glorifying God. நம்ம முதலாவதாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லைஃப்ல நாம முதல்ல நம்ம போகணும். அதுக்கப்புறம் நம்ம தேவனை குளோரிஃபை பண்ணி அவருக்கு ஒரு மினிஸ்ட்ரி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். ரெண்டுமே முக்கியமான காரியமாக இருக்கிறது. ஆனால் முதலாவதாக நம்மை நாம் சரி செய்து கொண்டு ஆவியானவர் மூலமாக பின்பு நம்ம தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காய் நம்ம ஒரு வாழ்க்கை வாழணும். இது ரெண்டுமே parallel-ஆ it has to go hand in hand every day. So let us examine ourselves and repent towards God and fix our lives before fixing others.